ஹலோ guys, வெல்கம் டு பேட் பாய் தமிழ். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ யார் மிஸ் பண்ணிங்கன்னு தெரில, ஏன்னா என் சேனல் இன்னும் 7 சப்ஸ்கிரைபிலே தான் நிற்குது. ஸோ அதெல்லாம் பரவாயில்ல, ஆனால் இருந்தாலும் நான் வீடியோஸ் போட்டுக்கினே தான் இருப்பேன். அது ஏன் வீடியோ போடலன்னு கூட சீக்கிரத்தில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மண்டேன்ற வெனஸ்டே அன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 10% பீப்புள் தான் தெரியும் ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸில். ஸோ அது நான் நாளைக்கு சொல்கிறேன், ஏன்னா இன்றைக்கி டைம் இல்லை. ஸோ இப்போ சொல்கிறதுக்கும் சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு டைம் இல்லை. ஸோ நாளைக்கு சொல்கிறேன். வேணா ஒரு சின்ன க்ளூ தரேன், அதில் நம்மளுக்கு ஃப்ரீ டேமேஜ் கிடைக்கும். அந்த ஆப்லாம் இல்லை, இதே மாதிரி தான் ஃப்ரீ ஃபயர் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி இப்போ இதில் ப்ளே வித் ஃப்ரெண்ட்ஸ் 5 times அந்த மாதிரி தான். ஆனால் இதே மாதிரி தான் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே தான் இருக்கும். அது என்னன்னு எனக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் சர்வர்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இப்போ இந்த சொன்ன க்ளூவில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட்டில் பின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மண்டேலேருந்து நம்ம திரும்ப வீடியோஸ் போட ஆரம்பிச்சிடுவோம். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நான் மிஸ் பண்ணிங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, டாடா, பபாய்.